மிக முக்கியமாக வடக்கு கிழக்கு மாகாணங்கள் முழுவதும் அகழ்வு பணிகளை ஆரம்பிக்கிறதுக்கான நடவடிக்கை எடுத்திருக்கிறார்கள். நான் நினைக்கிறேன் முல்லைத்தீவு மாவட்டத்திலேயும் வருகை தந்த பொழுது கௌரவ ரவிகரன் உட்பட அந்த முல்லைத்தீவு மாவட்ட மக்கள் அந்த பிரதேசத்திலே இருந்து அவர்களை முழுமையாக விரட்டி அடித்து தான் அதை தற்காலிகமாக நிறுத்தியிருக்கிறார்கள். அதாவது இந்த இல்மினைட் அகழ்வு சம்பந்தமாக திருக்கோவில், அக்கரைப்பத்து, வாகர போன்ற இடங்களிலே பிரதேச மட்ட அபிவிருத்தி குழு கூட்டங்களிலே இந்த மணல் இல்மினைட் அகழ்வுக்கு நாங்கள் எதிர்ப்பு, இதை நாங்கள் அனுமதிக்க கூடாது என்று மாவட்ட மட்டங்களில் பிரதேச மட்டங்களில் தீர்மானங்கள் எடுத்திருந்த பொழுதும் அரசாங்கம் தற்பொழுது இதை முன்னெடுக்கிறதுக்கு நடவடிக்கை எடுக்கிறதுக்கான காரணத்தை கேட்கின்றேன். එවගේම තමයි 2026 ජාතික ඛනිජ ප්‍රතිපත්තිය සම්පාදනය කිරීමේදී සහ වර්තමාන හා අනාගත පතල් කැණීම් අනුමැතියන් සලකා බැලීමේදී පාදක කරගත් සියලුම පාරිසරික සහ තාක්ෂණික සහ ශක්තියතා අධ්‍යයනය වාර්තා රජය විසින් පාර්ලිමේන්තුවට ඉදිරිපත් කරන්නේද? ගරු කතානායකතුමනි, இந்த விடயம் சம்பந்தமாக மிக முக்கியமாக வடக்கு கிழக்கு மாகாணங்கள் முழுவதும் அகழ்வு பணிகளை ஆரம்பிக்கிறதுக்கான நடவடிக்கை எடுத்திருக்கிறார்கள். நான் நினைக்கிறேன் முல்லைத்தீவு மாவட்டத்திலேயும் வருகை தந்த பொழுது கௌரவ ரவிகரன் உட்பட அந்த முல்லைத்தீவு மாவட்ட மக்கள் அந்த பிரதேசத்திலே இருந்து அவர்களை முழுமையாக விரட்டி அடித்து தான் அதை தற்காலிகமாக நிறுத்தியிருக்கிறார்கள். கௌரவ சபாநாயகர் இது திருகோணமலையிலே குச்சவெளி பகுதி முழுமையாக எக்ஸ்ப்ளோரேஷன் பெர்மிட் கொடுத்திருக்கிறார்கள். மைனிங் கொடுத்தால் அந்த பிரதேசம் முழுமையாக அழிந்துவிடும். அது மாத்திரமல்ல, இது அம்பாறை மாவட்டத்திலே முழுமையாக வழங்கப்பட்டிருக்கின்றது. இது மட்டக்களப்பு மாவட்டம், இது முல்லைத்தீவு மாவட்டத்துக்கு மேற்கு புறத்திலே யாழ்ப்பாணம். இது அதே போல தான் இந்த கம்பெனியாக பிரித்து கொடுத்திருக்கிறார்கள். EL 436 மிட்வெஸ்ட், EL 455 மாஸ் மெட்டல்ஸ், EL 441 458 எசென்ஷியல் ரிசோர்சஸ். இப்படி கௌரவ சபாநாயகர்களே, நான் இந்த சபைக்கு இந்த ஆவணங்களை சமர்ப்பிக்கின்றேன். முழுக்க வடக்கு கிழக்கு மாகாணங்களை அழிக்கும் செயல்பாடாகவே இந்த அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டால் வடக்கு கிழக்கு மாகாணம் முழுமையாக அழிந்துவிடும். கௌரவ அமைச்சர் சந்திரசேகரன் அவர்கள் இருக்கின்றார். இந்த விடயம் சம்பந்தமாக அரசாங்கத்துடைய பதிலை நாங்கள் இந்த විඩියේදී එදිරිපාකින්රෝම්. මොකද ගරු කතානායකතුමනි, මේ මම ඉස්සෙල්ලා මගේ ප්‍රශ්නේ ඉදිරිපත් කරනකොට සඳහන් කරා වගේ මන්ත්‍රීතුමා අවසන් කරන්න. ඔව්, අවසන් කරන්න. SCFR 137 ඇලෙරක් 2017 නඩුවෙන් ඒ නඩුව 2003 ආරම්භ කරපු නඩුවක් තීන්දුවක් දුන්නාන් පස්සේ ෆොරස්ට් ඩිපාර්ට්මන්ට් එකෙන් අපීල් කරලා සුප්‍රීම කෝර්තුවේ 2020 කියලා කියනවා. අලුතෙන් ගරු මන්ත්‍රීතුමා අවසන් කරනවා. අලුතෙන් මයිනින් ලයිසන්ස් දෙනවා නම් අන්සොලිසිටඩ් ලෙස දෙන්න බෑ. ඒක සොලිසිටඩ්. ඒ කියන්නේ ව්‍යවස්ථාවේ ශ්‍රී ලංකා ව්‍යවස්ථාවේ නම්බර් 12 වගන්තිය බ්‍රීච් වෙනවා. හැමෝටම මේ සම අයිතිය දුන්නේ නැත්නම් ඊට පස්සේ මේ පිළිබඳව ඇටර්නි ජෙනරල් ඩිපාර්ට්මන්ට් එකෙන් GSMB ආයතනයට දීලා තියෙනවා. අහමඩ් කියන පුද්ගලයා මේක කරන්න දෙන්න බෑ කියලා. මේ ප්‍රශ්නේ මම ඉදිරිපත් කරනවා ගරු කතානායකතුමා.